வணக்கம். தந்தையர் தின நாளில் உலக தந்தையர்களுக்கெல்லாம் இந்த கவிதை சமர்ப்பணம். நேசமுடன் புலவர் அப்துல் நாசர், மதுரை. தலைப்பு: சாமானியனின் சரித்திரம். அப்பா எனும் இந்த ஒற்றை சொல், அப்பா எனும் இந்த ஒற்றை சொல் சொல்லில் அடங்கா சுயசரிதை. அப்பா எனும் இந்த ஒற்றை சொல் சொல்லில் அடங்கா சுயசரிதை. தந்தை எனும் மகுடம் பூத்த குடும்ப கவசம், குடும்ப விருட்சத்தை தாங்கிட ஆழ வேரோடிய ஆணிவேர். கந்தையே ஆனால் கூட, கந்தையே ஆனால் கூட கசக்கியே கட்டி நம் சிந்தையில் எளிமையை சிந்திக்க தூண்டிடும் சிகரம். கந்தையே ஆனால் கூட கசக்கியே கட்டி நம் சிந்தையில் எளிமையை சிந்திக்க தூண்டிடும் சிகரம். அப்பா ஏன் நீ இப்படி என, அப்பா ஏன் நீ இப்படி என நம்மை வியக்க வைத்து ஏனிப்படியாய் தான் விளங்கி நாம் ஏற்றம் பெற உயர்த்தியவர். நம்மை தாங்கி பிடித்து வழி நடத்திய தயாபரன், நம்மை தாங்கி பிடித்து வழி நடத்திய தயாபரன். துயரச் சுமைகள் நம்மை தாக்கிடாமல் இருக்க தன் தோள்களையும் நெஞ்சையும் சுமைதாங்கியாக ஆக்கிக் கொண்ட சுகமறியா சுமைதாங்கி. தான் சுமந்த சுமைகளால் தனது தோல் வலியை கூட பொருட்படுத்தாமல், ஒரு பொருட்டாய் கருதாமல், நம் வழி செம்மையுற தன் வழிகளை மறந்த மாமணி. நமக்காக சொல்லனா துயரங்களை தான் சொந்தமாக்கி கொண்டாலும், நமக்காக சொல்லனா துயரங்களை தான் சொந்தமாக்கி கொண்டாலும் உள்வாங்கிக் கொண்ட துயர சுமைகளை சொல்ல மறுப்பவர். அப்பாவின் ஆள் காட்டி விரல் பிடித்து நாம் நடைபயில தொடங்கிய நாள் முதல் நமது பயணத்தின் பாதைக்கு படிக்கட்டாய் விளங்கியவர். இரவுக்கும் பகலுக்கும் பாகுபாடு காட்டாமல், இரவுக்கும் பகலுக்கும் பாகுபாடு காட்டாமல் தன் குடும்ப பிழைப்பிற்காக, தம் குடும்பம் பிழைப்பிற்காக உழைப்பிற்கான காலத்தையும் நேரத்தையும் தனதாக்கி கொண்டவர். இரவுக்கும் பகலுக்கும் பாகுபாடு காட்டாமல் தன் குடும்பம் பிழைப்பிற்காக உழைப்பிற்கான காலத்தையும் நேரத்தையும் தனதாக்கி கொண்டவர். கஷ்டங்கள் தனக்கு நஷ்டங்களை தந்தபோதும் எதிர் விளைவுகளை தாங்கிய கேடயமாக திகழ்ந்தவர். தனது பயண பாதையின் சோடுகளை நமக்கு பாடமாக்கி காட்டியவர். வழிகளை தாங்கிக் கொண்டு வழி நடத்தியவர். தர்மத்தை காத்திட தர்ம சங்கடங்களை சகித்து கொண்டவர். மனித உயிர்களுக்கு தாயின் மணிதான் முதல் தேசம். மனித உயிர்களுக்கு தாயின் மணிதான் முதல் தேசம். தாயின் மொழிதான் முதல் மொழி. தாயின் முகம்தான் அன்பின் முதல் ஒளி. தந்தையர்க்கு வழிகளின் தேசம்தான் தனது வாழ்க்கை. தந்தையர்க்கு வழிகளின் தேசம்தான் தனது வாழ்க்கை. சொல்ல மறந்த துயர சுமைகளே தனது மௌன மொழி. தன் குடும்ப வாழ்வே தனது தூங்கா விழி. உழைப்பு உழைப்பு இதுவே உன்னத மொழி. ஒவ்வொரு தந்தையருக்குள்ளும் ஒரு சாதனை வரிகள் வரிக்கு வரி வேரோடி கிடக்கும். ஒவ்வொரு தந்தைக்குள்ளும் ஒரு சாதனை வரிகள் வரிக்கு வரி வேரோடி கிடக்கும். சரித்திர பொன்னேடு விரவி கிடக்கும். ஒவ்வொரு தகப்பனும் உழைப்பின் சிகரம் தொட்ட சாதகப் பறவை. ஒவ்வொரு தகப்பனும் உழைப்பின் சிகரம் தொட்ட சாதகப் பறவை. ஒவ்வொரு தகப்பனின் வாழ்க்கையும் ஒரு சாமானியனின் சரித்திரம். ஒவ்வொரு தகப்பனின் வாழ்க்கையும் ஒரு சாமானியனின் சரித்திரம். நன்றி, வணக்கம்.